ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரீன் மேட் தமிழ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆர்ஓ யூனிட்டில் வாட்டர் ஃப்ளோ ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம சரி செய்யறதுன்றதை தான் பார்க்க போகிறோம். நம்மளோட ஆர்ஓ யூனிட்டில் ப்யூரிஃபை ஆகிற வாட்டர் கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு 3 காரணம் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோ யூனிட், செகண்ட் மோட்டார் பம்ப் ப்ரெஷர், 3வது மெம்பரேன் ஃபெயிலியர். இந்த 3த்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் நம்மளுக்கு ப்யூரிஃபை ஆகிற வாட்டரோட ஃப்ளோ குறைஞ்சிடும். எந்த யூனிட்டில் ஃபால்ட்டுன்றதை சின்ன சின்ன விஷயங்கள் மூலயமா நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஃப்ளோ யூனிட் ஃபால்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுதான் நம்ம ஆர்ஓ வாட்டரோட ஃப்ளோ யூனிட். ஃப்ளோ யூனிட் கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்றத நம்ம எப்படி செக் பண்ணலான்னா, ஒரு நிமிஷத்துக்கு 420 ml தண்ணியை இது வெளியேற்றணும். நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். இது அவுட்புட், அதாவது வேஸ்ட் வாட்டரோட டியூப் எடுத்து நான் உங்களுக்கு இதில் அளந்து காமிக்கிறேன். இது பால் அளக்கிற 500 ml கெப்பாசிட்டி கொண்டது. இப்போ ஸ்டாப் வாட்சை நான் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு நிமிஷம் முடிஞ்ச உடனே கரெக்டாக நம்ம ஆஃப் பண்ணலாம். எந்த அளவுக்கு தண்ணி வருது நீங்களே பாருங்கள். இந்த யூனிட் மூலிமா வெளியேற்றுற தண்ணி தான் இதில் நம்ம இப்போ பிடிக்கிறோம். இதில் சப்போஸ் உங்களுக்கு 420 அப்படி இல்லைனா 450 ml தண்ணி வெளியேற்றிச்சுன்னா உங்கள் யூனிட் வந்து கரெக்டாக இருக்குது, ஃப்ளோ யூனிட் கரெக்டாக இருக்குது. அப்போ அதை நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. 450 mlலாம் கரெக்டாக அதிலேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை. கூட ஒரு 10 ml அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்தால் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப அதிகமாக வரக்கூடாது. அதே போல் கொஞ்சம் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல. நம்ம தண்ணியோட அவுட்புட் கரெக்டாக இருக்கிறதுனால ஃப்ளோ யூனிட் நம்மளது சரியாக இருக்குது. சப்போஸ் அவுட்புட் வாட்டர் உங்களுக்கு அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ளோ யூனிட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணால் சரியாயிடும். இப்போ நான் அந்த ஃப்ளோ யூனிட்டை உங்களுக்கு நான் சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த ஃப்ளோ யூனிட்டை கழட்டுறதுக்கு நான் சொன்ன மாதிரி இதை புஷ் பண்ணிவிட்டு இழுத்திங்கன்னா பைப் ரிமூவ் ஆகிடும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா புஷ் பண்ணி அந்த பைப்பை இழுத்திங்கன்னா வெளியில் வந்துடும். பைப் நேராக இல்லைனா கூட நம்மளுக்கு லீக் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் பைப்பை வந்து நம்ம கட் பண்ணி நேராக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டர் போட்டு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ நேராக ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த கட்டர் பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் அதை இன்புட் பண்ணி காமிக்கிறேன். ஃப்ளோவோட ஏரோ மார்க்கு கரெக்டாக கீழே தான் இருக்கணும். அதை பார்த்து கரெக்டாக ஃபிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கீழே இருக்கிறதையும் நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இதை அழுத்தும் போது தான் அது ஓப்பன் ஆகும். இந்த லாக் அழுத்தினோடனே அது ஓப்பன் ஆகுது பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். விரல்லாம் தூரம் வச்சு பண்ணுங்கள். கத்தியில் கட் பண்ணால் கரெக்டாக நேராக வராது. ஆனால் இந்த கட்டர் யூஸ் பண்ணும்போது கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வருது உங்களுக்கு. பாருங்கள், இப்போ வந்து ஷேப் நேராக இருக்குது. இப்போ இதை எடுத்து நம்ம இன்சர்ட் பண்ணலாம். உள்ளே அழுத்திட்டு லேஸ் அழுத்திங்கன்னா லாக் வெளியில் வந்தது பாருங்கள். அவ்வளோதான், இது லாக் ஆகிடுச்சு. அடுத்தது மோட்டார் பம்பில் ப்ரெஷர் குறைஞ்சதுன்னா கூட நம்மளுக்கு ப்யூரிஃபை ஆகிற வாட்டரோட ஃப்ளோ குறைஞ்சிடும். அதனால் பம்ப் ப்ரெஷர் கரெக்டாக இருக்கா நம்ம செக் பண்ணலாம். மோட்டருடைய அவுட்புட் பைப்பை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து ஆன் பண்ணி நம்ம ப்ரெஷர் செக் பண்ணிடலாம். இப்போது கேட் வால்வை ஆன் பண்ணிவிட்டு சுவிட்ச் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பைப்பில் தண்ணி வரும்போது நம்ம கையை வச்சா அது வந்து ப்ரெஷரில் வெளியில் தள்ளணும். நீங்கள் கையை வைக்கும்போது நல்லா ஃபோர்ஸாக அது நம்ம தண்ணி வந்து வெளியில் வரும். அப்படி கரெக்டாக வந்துச்சுன்னா நம்மளது மோட்டர் பம்ப் வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி சப்போஸ் உங்கள் மோட்டர் வந்து ப்ரெஷர் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் அப்போ மோட்டரை தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். மோட்டரை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னா, ஃபஸ்ட்டு 2 ஃபில்டரை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மோட்டரை வெளியில் எடுக்க முடியும். மோட்டரை வெளியில் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஒயர் கனெக்ஷனை ரிமூவ் பண்ணணும். ஒயர் கனெக்ஷன் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கனெக்ஷனை வரைஞ்சி வச்சுக்கோங்க. சப்போஸ் கனெக்ஷனில் உங்களுக்கு குழப்பமாக இருந்ததுன்னா கூட அந்த ஃபோட்டோவை நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ மோட்டர்லேருந்து அவுட்புட் ஆகிற 2 ஒயரையும் நம்ம வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம மோட்டர் பம்போட இன்புட் அவுட்புட்டோட 2 பைப்பையும் ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ தான் மோட்டரை வந்து செப்பரேட்டாக நம்ம தனியாக எடுத்துக்க முடியும். 4 நெட்டையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா மோட்டர் மட்டும் தனியாக வந்துடும். புது மோட்டரை வாங்கி நீங்கள் அதே போலவே ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளோ வந்து கரெக்டாக வரும். நீங்கள் செக் பண்ணும்போது ஃப்ளோ யூனிட்டும் மோட்டர் பம்போட ப்ரெஷரும் கரெக்டாக இருந்ததுன்னா கண்ணை மூடிட்டு நீங்கள் மெம்பரேன் மாற்றிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.